Hello friends, welcome to Sara Pet Zone. இன்னைக்கு வீடியோல நம்ம ஹக் அண்ட் பேக்கோட ட்ரைபாட் ஷாம்பு பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ட்ரைபாட் ஷாம்பு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 350 வருது. இது வந்து ஃபோம் டைப்ல தான் இருக்கும். உங்க நாய்க்கு மட்டும் இல்ல, வீட்ல ஒருவேளை பூனை வளர்த்தா கூட நீங்க இந்த ட்ரைபாட் ஷாம்பை யூஸ் பண்ணலாம். இதை எப்படி யூஸ் பண்ணனும் அப்படினு காட்றோம். எந்த டாக் யூஸ் பண்ண போறீங்களோ ஃபோம் டைப்ல இருக்குறத வந்து நீங்க கையில எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபுல்லாவே கண்ணுல மட்டும் படாம ஃபுல்லாவே நீங்க வந்து அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எதுக்காக யூஸ் பண்ணனும் அப்படினா மழை காலத்துல வந்து நம்ம டாக் வந்து அடிக்கடி குளிப்பாட்ட முடியாது. அப்ப என்ன ஆகும்னா மேலே வந்து ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அதுக்கு தான் அதை அவாய்ட் பண்றதுக்கு தான் குளிக்கவும் வைக்கணும். ஸ்மெல் எதுவும் வரக்கூடாது. ஆனா தண்ணி படாம குளிக்க வைக்கணும். அப்படினா அதுக்கு வந்து நீங்க கண்டிப்பா இந்த ட்ரைபாட் ஷாம்பை வந்து யூஸ் பண்ணலாம். மேலே இந்த மாதிரி ஃபுல்லாவே நீங்க அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறமா என்ன டவல் யூஸ் பண்றீங்களோ அதை எடுத்து ஜஸ்ட் நீங்க வந்து மேலே தொடச்சு விட்டா போதும். வேற எதுவுமே பண்ண வேண்டாம். தண்ணி எல்லாம் அப்ளை பண்ணனும் அவசியமே இல்லை. இந்த மாதிரி நீங்க அப்ளை பண்ணிட்டு நீங்க ஜஸ்ட் தொடச்சு விட்டுக்கோங்க. இது நீங்க நாய்க்கு மட்டும் இல்ல, பூனை வந்து எப்பவுமே நம்ம குளிப்பாட்ட மாட்டோம். ஒருவேளை ஸ்மெல் வருது அப்படினா அந்த மாதிரி பூனைக்கு கூட நீங்க இந்த மாதிரி மேலே வந்து அப்ளை பண்ணி டவல் வச்சு தொடச்சு விட்டுக்கலாம். பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கு. அதோட ஸ்மெல் கூட ரொம்பவே ஷாம்போட ஸ்மெல் ரொம்பவே நல்லா இருக்கு. பின்னாடி உங்களுக்கு இன்கிரிடியன்ட் வந்து என்னென்னலாம் இதுல வந்து யூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் போட்டுருக்காங்க. லெமன் கிராஸ் ஆயில், நீம் ஆயில், இதெல்லாமே இதுல வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. அதோட கோட் வந்து ரொம்ப ஷைனிங்கா தெரியுது இதை யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா. தண்ணினா நீங்க எப்படி குளிப்பாட்டினாலும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது தொடச்சு விட்டா கூட அது மேலே வந்து ஈரமா இருக்கும். அதனால அது எப்படினாலும் திருப்பி அழுக்காயிட்டே தான் இருக்கும். ஆனா இது அப்படிலாம் இல்லை, ரொம்ப ஷைனிங்கா நல்லாவே இருந்துச்சு. பாருங்க, நீங்க குளிப்பாட்டினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நாய்க்கு யூஸ் பண்ணுவீங்களா, முடி வந்து சீவுறதுக்கு சீப்பு, அதை வச்சு நீங்க இப்படி சீவி விட்டுக்கோங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம எங்க சேனலை லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.